பாருமா சரியான மழைடா பாரு, கடுமையான மழை. பைக்கெல்லாம் பாரு எப்படி இருக்குதுன்னு. பைக்கு பாரு, அந்த பைக்கெல்லாம் பாரு, டயரெல்லாம் முங்கி போச்சு. இப்போ சரியான மழை. அது யார் பைக்குப்பா? இங்கே வரையும் தான் வருது, வேறு வழி என்ன செய்யாது. நீ எடுங்க விடுவோம். சாவிங்க. அவன் வண்டி உள்ளே தூக்கணும். வண்டி இன்னும் கொஞ்சம் வந்துச்சுன்னா பிளக்கு நனைஞ்சிரும். ஆமாம் சரி இலவை இது சுத்தம் காலை கழுவுனேன். இல்லை வரவா தண்ணி உள்ளே வந்துட்டுப்பா. இதான் இந்த வண்டி அப்போ உள்ளே பண்ணி உள்ளே போ. அந்த எந்த கட்டை எடுத்து எதை அடைக்க? அதெல்லாம் ஒன்றுமே அடைக்க முடியாது. இல்லை வராது.